வணக்கம், வெல்கம் டு கோவை லக்ஷ்மி கிரைண்டர்ஸ். நான் தனுஸ்ரீ ராஜேந்திரன். இன்னைக்கு வந்து நம்ம பொட்டேட்டோ ஸ்லைசிங் மெஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொட்டேட்டோ ஸ்லைசிங் வந்து 3-in-1 பொட்டேட்டோ ஸ்லைசிங்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பிளேட் இதுக்கு அட்டாச்மெண்ட் கொடுத்துருவோம். ஒன்று வந்து நார்மல் ஸ்லைசிங்கு, இன்னொன்று வந்து குச்சி சிப்ஸு, இன்னொன்று அந்த ஸ்லைசிங்லேயே வரி வரியாக இருக்கும் பார்த்தீங்களா, லேஸ். ஸோ அதுவுமே நம்ம கொடுத்துருவோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சுருக்கு. 304 ஃபுட் கிரேட் ஸ்டீலில் தான். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 150 kg பெர் ஹாருக்கு அவுட்புட் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் 1 HP காப்பர் மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம கேட்ரிங் சர்வீசஸ்க்கோ ஹோட்டல்ஸுக்கோ இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கால்வாசி இந்த மேன் பவர் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம பண்ணுறது வந்து இந்த மெஷின் வாங்கிக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் வந்து 150 கிலோங்கிறத நீங்கள் 1 ஹவரில் அவுட்புட் எடுக்கிறப்போ உங்களுக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். அண்ட் அதே மாதிரி இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.